ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே ஒன்னாவது கிருஷ்ணா. ஒன்னாவது புக்ல இல்ல, ஏழாவது. ஹரே கிருஷ்ணா. வார்ம் ஹரே வெல்கம். கிருஷ்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பாகவதம் ரீடிங் செஷன். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர் ஆஹ் புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஷ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा. ஸோ நேற்று வந்து ஏழாவது அத்தியாயத்தில் நாலாவது சாப்டர் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நாலாவது சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்யகசிப்புக்கு வந்து பிரம்மதேவர் வந்து வரம் கொடுக்குறார். அந்த வரத்தால் அவருக்கு ரொம்ப அகங்காரம் ஆயிடுது. அகங்காரத்தினால ரொம்ப வந்து அநியாயமாக தவறாக வந்து நடக்கிறாரு இரண்யகசிப்பு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரை விட்டுட்டு எல்லாரையும் வந்து வேலை வாங்குறார். யார் 3 பேரை விட்டாரு? பிரம்மா, சிவன், விஷ்ணு. இவங்களை விட்டுட்டு எல்லாரையும் தேவர்கள் எல்லாரையும் அவர் கீழே வச்சிருக்கார் இல்லையா? அவங்க 3 லோகம் 10 திசைகளுக்கும் போயிட்டு அவர் விஜயன் ஆகிறாரு. 3 லோகம் அப்பர் மிடில் அண்ட் லோவர் பிளானிட்டரி சிஸ்டம் 3 லோகத்துக்கும் போயிட்டு அவர் வந்து அதிபதி ஆகிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன், வாயு, அவங்க அக்னி, அவங்க வேலையை கூட இவரே பண்றார் இல்லையா? அவங்களுக்கு அந்த போஸ்ட் கூட கொடுக்கல அவர் இல்லையா? ஸோ அது மாதிரி எல்லாத்தையும் இவர் தன் கண்ட்ரோலில் இருக்கிறார், வச்சிருக்கார். அதுதான் நம்ம நேற்று பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நேற்று 19 ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு 20வது ஸ்லோகத்திலேருந்து பார்க்கலாம்.
இரண்ய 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 கசிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரன் தேவனுடைய சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிறார். அந்த இந்திரலோகத்துடைய அழகை பார்த்தோம். அப்புறம் அந்த தேவ தேவர்களுக்கு ஒரு கார்டன் இருந்துச்சுல, நந்ததனான் அப்படின்னு, அந்த அழகான பூந்தோட்டத்தை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ ரொம்ப அழகான விஷயங்களை நேற்று பார்த்தோம். அங்கே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மரகதம், வைடூரியம், அது மாதிரி கற்களால் ஆனது, முத்துக்கள் ஆனது, எல்லாம் விலை உயர்ந்த விஷயங்கள் வந்து அங்கே இருந்துச்சுன்றதை நேற்று பார்த்தோம். ஓகே. ஈவன் நாரத முனி கூட வந்து என்ன பண்ணாரு, அவருக்கு போய் நமஸ்காரம் பண்ணாருன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்புறம் கடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உலகத்தில் பார்த்தது உப்பு தண்ணி கடல் இல்லையா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆம், கரும்பு ஜூஸு, அப்புறம் வந்து மது, மியூட் பண்ணிக்கோங்க சத்தம் வருது ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. மது, வெண்ணெய், பால், ஆம், அப்புறம் வந்து தயிர், ஸ்வீட் வாட்டர், இனிப்பு நீர், அது மாதிரி பல விதமான கடல்கள் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். பட் இந்த முட்டாள்களான அறிஞர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, சயின்டிஸ்டுக்குன்றத பிரபுபாதா நேற்று சொன்னார் இல்லையா? ஸோ இதுதான் நேற்று பார்த்தது நம்ம. ஸோ இன்னைக்கு வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாகவே இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விலை அந்த நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிற வைன் எல்லாம் குடிக்கிறார். அதனால அவருடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாமிர அதாவது சிகப்பாக இருக்குது. அதுக்கு எதை வந்து கம்பேர் பண்ணுறாங்கன்னா தா செம்பு, செம்பு அந்த மாதிரி கலர்ல இருக்கு அவருடைய கண்கள். அப்புறம் வந்து அவர் திருப்தி இல்லாம இருக்கார். ஏன்னு அவர் வந்து தன்னுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்திக்கல. எல்லாமே இருக்கு, யோசிச்சு பாருங்க. அகில உலகமும் அப்புறம் மூன்று லோகமும் எல்லாமே அவர் கையில இருக்கு. இந்திரனுடைய சிம்மாசனத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. தேவ தேவர்கள்லாம் வந்து அவங்க வீட்டுல வேலைக்காரங்களா இருக்காங்க. அவர் கண் அசைஞ்சா வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்படி இருந்தா அவர் திருப்தி இல்லாம இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா தன்னுடைய புலன்களை, இந்திரியங்களை வந்து கட்டுப்படுத்தல, அதுதான் காரணம்னு அப்படின்னு சொல்றாரு. இருதா ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। एवं ऐश्वर्य मध्यस्य कृत्यस् योच्छास्त्र वर्जिनः कालो महान् व्यदीयाय ब्रह्मसामं द्वेषुषः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன பண்றாங்க, அவருடைய அகங்காரம் எல்லா செல்வ வளங்களிலும் இருந்துச்சுன்றதுனால அகங்காரம் நிறைய வந்துருச்சு. அதனால எந்த ஒரு சட்டத்தையும் திட்டத்தையும் அவர் வந்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது வந்து பின்பற்றவே இல்லை. அதனால வந்து நம்ம நேத்து கூட பார்த்தோம், பிராமணர்கள் வந்து அவங்கள சபிச்சாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா 4 குமாரர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து சாபனை கொடுக்குறாங்க இவருக்கு இல்லையா? ஸோ ஆக்சுவலி அந்த 4 குமாரர்கள் சாபம் கொடுத்து தான் ஜெயா விஜயா இந்த பூலோகத்துக்கு வந்தது. இந்த ஜென்மத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வராங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க இந்த அசுரர்களுக்கு பாத்தீங்கன்னா கடவுளை பார்த்தா பொறாமை இருக்கும். ஓகேவா? அவர் மெயினா இதெல்லாம் ஏன் பண்றாருன்னா ஹரிய பார்த்து அவருக்கு பயம். ஏன்னா தன்னோட தம்பியை வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சனை கொன்னுட்டார் இல்லையா? அதனால மரண பயத்தால இப்படி எல்லாம் பிஹேவ் பண்றாரு அவர். ஓகேங்களா? ஸோ இங்க ஒரு ஸ்லோகம் இருக்கு, படிக்கிறீங்களா பிரபு? हरे कृष्ण। हरे சரி. या शास्त्र विधिम् उत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम् अवाप्नोति न सोऽहं न परां गतिम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட கடமை என்ன, வேதங்களை பின்பற்றணும். ஹூ டிஸ்கார்ட்ஸ், யார் ஒருத்தன் வந்து வேத சாஸ்திரப்படி நடக்கலையோ அவன் வந்து பாத்தீங்கன்னா என்ன அடைய மாட்டான், அவன் வாழ்க்கையில வந்து பர்ஃபெக்ட் பரிபூர்ணத்தையும் அடைய மாட்டான், சந்தோஷமாவும் இருக்க மாட்டான். அவனுடைய இறுதி லட்சியம், அதாவது பேக் டு காடட், அதை கூட போயிட்டு அவன் வந்து அடைய முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு தான் வந்து பிரபுபாதா வந்து பகவத்கீதையிலேருந்து இங்கே கோட்பாடு எடுத்து ஸ்லோகத்தை வந்து ரெஃபர் பண்ணியிருக்கார். சாஸ்திரன்ற பொருளுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செயல்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும், அதுதான் வந்து சாஸ்திரம். சாஸ்திரத்தில் என்ன இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், விதிமுறைகள் இருக்கு, இது பண்ணணும் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடியதை வந்து நம்ம ஒபே பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம பர்ஃபெக்டாகவும் சந்தோஷமாக இருப்போம். அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையின் இறுதி லட்சியமான பேக் டு காடட் அதை வந்து போய் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மறுபடியும் வந்து பகவத்கீதையில இன்னொரு ஸ்லோகம் வச்சு இங்க ரெஃபர் பண்றாரு. படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी।
பதம் 21. தஸ்யோ தஸ்யோக்ர தண்ட சம்விக்னா சர்வே லோக சபாலக அந்யத் பிராலப்த சரணः சரணம் யாயுர் அச்சுதம். ஓகே. ஸோ ஒருத்தர் வந்து எதை வந்து புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமை என்ன, தன்னுடைய கடமை இல்லாதது என்ன, இந்த சாஸ்திரத்தங்கள்ல என்ன விதிகள் சொல்லியிருக்குன்றத புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அந்த விதிமுறைகளை தெரிஞ்சிட்டுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் செயல்களை செய்யணும். அதுக்கு தான் பகவத்கீதையிலே வந்து கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, வர்ணாசிரமத்தை சங்கத்தை கொண்டு வந்தார். அவனுக்கு புத்திக்கு ஏற்ற மாதிரி வர்ணங்களை பிரித்து அப்புறம் ஆசிரமங்களையும் 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமங்களையும் கொண்டு வந்தார். ஸோ அதனுடைய அல்டிமேட் கோல் என்ன, நம்ம கடவுளை போய் அடையிறது இல்லையா. ஸோ அப்போ வந்து நீ எந்த நிலையிலாம் இரு, பட் நீ வந்து உன்னுடைய தலம் வந்து உயரும், பௌதிக தலத்திலேருந்து ஆன்மீக தலத்தில் உயருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா. ஸோ இங்கே வந்து நம்ம சாஸ்திரத்தில் பின்பற்றணும். ஒருத்தன் வந்து எப்போ வந்து பின்பற்ற மாட்டான்னு பார்த்தீங்கன்னா, எப்போ அவனுக்கு வந்து செல்வ வளங்கள் நிறைய வந்துடுதோ அப்போ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டதே கோலம் கொண்டதே காட்சின்ற மாதிரி அகங்காரம் ஆயிடும். அகங்காரம்னால வந்து அவன் வேதங்களை வந்து பின்பற்ற மாட்டான். அப்போ வந்து அவனே வந்து அவனுடைய அழிவுக்கு வந்து பாதை வகுக்கின்றான். ஓகேங்களா. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. ம். மாதாஜி நீங்க 21 ஸ்லோகம் படிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी படிக்கிறேன் माताजी दस्योग्र गंधा सांबि संविघ्न सर्वे लोका शबले सबलथा ये अन्यत्र लभत शरणं ययुर अक्युतम. ஹரே கிருஷ்ண மாதா, தேங்க்யூ. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா எந்த இரண்யகசிப்புடைய ஆட்சியில வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்படுறாங்க, நிம்மதியாவே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் பயம். ஏன்னா அவர் வந்து தண்டனை கொடுக்குறாரு. அந்த தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான தண்டனை கொடுக்குறாரு. அதனால எல்லாருமே வந்து பயத்தால இருந்தாங்க. கடைசியில என்ன பண்ணாங்க, இவன் கிட்ட வந்து இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு பகவான் விஷ்ணு கிட்ட போயிட்டு தஞ்சம் அடைகிறாங்க. அவங்களால வாழ்க்கை வாழ முடியல, இந்த இவனுக்கு கீழே அரசாங்கத்துக்கு கீழே வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டு விஷ்ணு கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஓகே. ஹரே கிருஷ்ணா. தஸ்மை தஸ்யை நமோஸ்ரது காஷ்டாய் யத்ராத்மா ஹரிர் ஈஸ்வரः யத் கத்வான நிவர்த்தந்தே சாந்தः சந்நியாசினோ மலः இதி தே சம்யாத்மனா சக்கியமாத்மனா சமாஹித தியோ மலாः உபதஸ்தோ ஹரி ஹரி ரிஷிகேஷ். ஸ்ரீகேசம் ஸ்ரீகேஷம் வினித்ராவாயு போஜனா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ நம்ம இந்த ஸ்லோகத்தில் இந்த பேராகிராஃப் முடிச்சுக்கலாம். இங்கே ஒரு பகவத்கீதையில் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க, போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம். ஸோ இந்த எல்லா உயிரினங்களும் யார்கிட்ட போயிட்டு சரணடைஞ்சிச்சு, பகவான் விஷ்ணு கிட்ட. அவர் தான் வந்து எல்லாருக்கும் வந்து நலம் விரும்பி நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரு, அவர் ஒருத்தர் தான். ஸோ அதனால அவர் வந்து எங்களுடைய துன்பத்தினால அவர்கிட்ட வந்து தஞ்சை அடைந்தாரு. அவர் தான் நமக்கு உற்ற சிறந்த நண்பன் இல்லையா. அப்புறம் வந்து சிறந்த நண்பன், சிறந்த பாதுகாவலர், சிறந்த நலம் விரும்பி அவர் தான். ஓகேவா. ஸோ யாருக்குமே எந்த ஒரு துயரம் இருந்தாலும் தன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், வெல்விஷிங் ஃப்ரெண்ட், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரு, கிருஷ்ணா. ஏன்பா இந்த லோகத்தில் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, என்கிட்ட வந்துடு சரணடைன்னு அவர் தான் சொல்றார். வேறு யாரும் நீ என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் நான் உன் பாவத்தை வாங்கிக்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் கிருஷ்ணர் வந்து சொல்றார், என்கிட்ட சரணடைஞ்சிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஆ இப்போ இங்க வந்து பிரபுபாதா சொல்றாரு, இல்ல
நம்ம ஆரம்பத்துல இருந்தே நம்மளுடைய வாழ்க்கையில கடவுளை வந்து நம்பி வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கை வந்து சக்சஸ் ஆகும். அதுக்கு வந்து இன்கேஸ் நம்ம நம்பல, கடவுள்கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுக்கல, தேவர்கள் கிட்ட எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பிரபுபாதா இங்க என்ன ஒரு உதாரணம் கொடுக்குறாருன்னு, ஒரு அலை இருக்குது, ஓகேங்களா? நம்ம ஊர்ல வந்து வெள்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நாய் நீந்திட்டு போயிட்டே இருக்குது. அந்த நாயோட வாலை பிடிச்சிட்டு போனா நம்ம வந்து கரை சேர முடியுமா, முடியாதா? ஹரே கிருஷ்ணா. நான் ஹரே கிருஷ்ணா. பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது கேக்குது மாதாஜி. மாதாஜி, ஆ, கேக்குது மாதாஜி. பதில் சொல்லுங்க. நாயே கரையை புரியல மாதாஜி அந்த இது. நான் ஒரு வெள்ளம் வந்துருச்சு, நம்ம ஊர்ல இருக்கோம், நம்ம எல்லாரும் ஒரு ஊர்ல இருக்கோம். அங்க வெள்ளம் வந்துருச்சு. அந்த தண்ணியில வந்து நாய் வந்து நீந்திட்டு போகுது, ஓகேங்களா? அந்த ஆமா. நாயை நம்ம புடிச்சுக்கிட்டா நம்ம போய் பத்திரமா ஊரை போய் சேருவோமா, சேர மாட்டோமா? இப்ப சேர புரியுது. மாட்டோம், சேர மாட்டோம். முடியாது சேரமா மாதாஜி. முடியாது இல்லையா? அது மாதிரிதான் நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டமான சமயத்துல தேவர்களை போயிட்டு புடிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போதைக்கு வந்து ஏதோ ஒரு பலன் கொடுப்போம். பட் நமக்கு இருக்கக்கூடிய ஆபத்து நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணுவாங்க அவங்க, நிரந்தரமா அவங்களால தீர்த்து வைக்க முடியாது, ஓகேங்களா? அது மாதிரி இப்ப என்ன சொல்ல வர்றார் பிரபுபாதா பாத்தீங்கன்னா, தஞ்சம் எடுக்கிறது பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள்கிட்ட மாத்திரம்தான் எடுக்கணும். ஏன்னா அவர் தான் வந்து நம்மளுடைய சிறந்த நண்பர், ஓகேங்களா? சுப்ரீம் ஃப்ரெண்ட், வெல்விஷர். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நீ முட்டாள். எப்படி நாயை வாழ ஒருத்தன் நீந்திட்டு போயிட்டு இருக்க நாயை வாழை பிடிச்சிட்டு போறானோ, அவன் ஒரு பெரிய முட்டாள் இல்லையா? அது மாதிரி நீயும், அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார், ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நம்ம டேக் ஹோம் மெசேஜ் என்ன, தஞ்சம் வந்து கடவுளுடைய தாமரை திருவடியில தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகம் பிரபு படிச்சுட்டாரு. அதனுடைய பொருளை பார்க்கலாம். இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ், பகவான் கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, விஷ்ணு முழுமுதற் கடவுளுக்கு வந்து பணிவான வணக்கத்தை நாங்க தெரிவிக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ், அங்க அவருடைய தாமரை திருவடிக்கு வந்து போனாங்க. இல்ல அவர் இருக்கும் இடத்துக்கு யார் ஒருத்தர் போறாங்களோ அவங்க வந்து திரும்பி வர மாட்டாங்க. தே நெவர் ரிட்டர்ன். அதுதான் பேக் டு காடட். அந்த லோகத்துக்கு போனா நம்ம மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்க யார் யார் போறாங்க? தூய ஆத்மாக்கள் போறாங்க. அப்புறம் வந்து அவங்க எப்படி இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையில துறவறம் பூண்டுட்டு போறாங்க. பௌதீக விஷயத்துல பற்றுதல் இல்லாம வாழ்ந்த துறவிகள்லாம் வந்து, முனிகள்லாம் வந்து, சிறந்த யோகிகள்லாம் வந்து அந்த இடத்துக்கு போறாங்க, அதாவது கடவுளுடைய லோகத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, வித்தவுட் ஸ்லீப். யார் ஒருத்தன் தூக்கம் இல்லாம தன்னுடைய மனசை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தன்னுடைய சுவாசத்தையும் சரி பண்ணிட்டு ஆஹ் அவர் மேல ரிஷிகேஷன், இந்த புலன்களுக்கு அதிபதியான பகவானுக்கு என்ன பெயரு, ரிஷிகேஷன். அவனை மேல தவம் பண்றதுனால அவர் வந்து அந்த லோகத்துக்கு போறாங்க. அப்படியாப்பட்ட உனக்கு வந்து நாங்க நமஸ்காரம் பண்றோம்னு சொல்லிட்டு தேவர்கள் சொல்றாங்க. இங்க வந்து ரெண்டு வார்த்தை, தஸ்ஸை கஷ்டையை, தஸ்ஸை கஷ்ட ஐ, இது வந்து இம்பார்ட்டன்ட் சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா இடத்திலும் எல்லா திசைகளிலும் எல்லாருடைய இருதயத்திலும் எல்லா அணுவிலும் யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காரு இல்லையா? பகவான் கிருஷ்ணர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மூன்று விதமா நமக்கு வெளிப்படுறார் இல்லைங்களா? பிராமன், பரமாத்மா, பகவான், இல்லையா? ஸோ இதுல வந்து என்ன இதனோட பர்பஸ் ஆஃப் சேயிங் தஸ்ஸை கஷ்டை, என்னன்னா இன் தட் டைரக்ஷன் வேர் ஹரி இஸ் சுச்சுவேட்டட், ஓகேவா? இங்க வந்து கேள்வி என்னன்னா, ஹரின்றவர் எங்க இருக்காரு? ஸோ இந்த இரண்யகசிப்பு வந்து பாத்தீங்கன்னா, அவனுடைய ஆதிக்கம் எல்லா இடத்திலும் பரவி இருந்துச்சு இல்லையா? நம்ம பார்த்தோம். 10 திக்குகளுக்கும் போயிட்டு விஜயம் பண்ணிட்டு வந்தா, மூன்று லோகத்திலும் வந்து அரசாட்சி பண்ணிட்டு வந்தான். அதனால எந்த இடத்துல வந்து ஆதிக்கம் செலுத்த முடியல, பகவான் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய வைகுந்த லோகத்தால அவனால டச் பண்ண கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார், ஓகேவா? ஸோ இங்க வந்து உதாரணமா இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா விருந்தாவனம், அயோத்தியா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாமான்னு சொல்றாங்க. இந்த தாமத்திலோட மகிமை என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுளே விருப்பப்பட்டு அந்த இடத்துல வந்து அவர் அவதரிக்கிறார். அதனாலதான் அது வந்து தாமம். நம்ம ஊர்ல எல்லாம் கோயில்ல வந்து நம்ம சிற்பத்தை வடிவச்சு அதுல வந்து பிரதிஷ்டாபனம் பண்றோம், அது கோயில்னு சொல்றோம்.
இது வந்து தாமம். கடலே தன்னுடைய லீலைகள் பண்றதுக்கோசரம் செஞ்ச இடத்த வந்து தாமம்னு சொல்றோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலியோட தாக்கம் இருக்காது, எந்த அசுரனும் போயிட்டு ஆதிக்கம் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள கூட ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம 6 மாசத்துக்கு ஒரு முறையாவது தாமத்தை வந்து விசிட் பண்ணணும். ஏன்னா அந்த தாமத்தில் வந்து பவர் இருக்குமா, போயிட்டு வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து ரொம்ப நல்லா சேன் பண்ணுவோம், ரீடிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் தான் யாத்திரை வந்து அரேஞ்ச் பண்ணுறது. ஓகேங்களா? அதனோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும், பக்தர்களுடைய சங்கம் கிடைக்கும். அப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நம்ம நல்லா ஜெபம் பண்ணணும், அப்புறம் வந்து நல்லா படிப்போம் இல்லைங்களா? அதை தான் சொல்றாங்க. அது மாதிரி இது கோலோகல விருந்தாவனத்தை பகவான் வைகுந்த லோகத்துடைய இடத்துக்கு வந்து இரண்யகசிப்புவால போக முடியல. அது மாதிரி இந்த கலியில இருக்கக்கூடிய மாயை வந்து எங்க போவாது? அயோத்தியா, விருந்தாவனம், மதுரா, துவாரகாக்கெல்லாம் போகாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஒருத்தன் வந்து அவருடைய தாமரை திருவடி தஞ்சை எடுக்க இங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? In fact, in India, one may still go to Vrindavan and similar places to achieve the results of spiritual activities quickly. அதனால தான் வந்து யாத்திரை அரேஞ்ச் பண்ற ரீசன் இதுதான். 24 ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேசம் அவிராபுத்தமி ஹரியுகமேகா நிஸ்வனா சனா சனாதனாயன் சனா தயாந்தி பூவா சனாதனம் அபயாங்கரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து இவங்களுக்கு எல்லாம் ஒரு சத்தம் கேட்குது, அசிரியர் வாக்கு கேட்குது. அந்த சத்தம் வந்து ரொம்ப வந்து கிரேவா இருக்கு, ரொம்ப வலிமையா இருக்கு அந்த சத்தம். ஓகே. ஸோ அது என்ன, அது வந்து என்ன மாதிரி சத்தம் பார்த்தீங்கன்னா தெய்வீகமான சத்தம், டிரான்சிடென்டல் சவுண்ட் வைப்ரேஷன். ஸோ அந்த வார்த்தை, அந்த சத்தம் என்ன பண்ணுச்சு, அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு உந்துதல் கொடுத்துச்சு, தைரியத்தை கொடுத்துச்சு. ஸோ அந்த தைரியத்தினால அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய பயம் எல்லாம் போயிடுச்சு. ஓகேங்களா? அது யார்கிட்ட இருந்து வந்துச்சு? பகவான் கிருஷ்ணர் வந்துச்சு. முழுமுதற் கடவுள் கிட்ட இருந்து வந்துச்சு. பட் யாருக்கும் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, அங்க கடவுளை அவங்களால பார்க்க முடியல. பட் அந்த சத்தத்தை வந்து மாத்திரம் கேட்குறாங்க. டிரான்சிடென்டல் சவுண்ட் வைப்ரேஷன். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। महाभैष्ट विबुध श्रेष्ठ सर्वेषां भद्रम् अस्तु वाह मत्स्पर्शनं हि भूतानां सर्व श्रेयो श्रेयोपवर्तये। ஸோ ज्ञातं ज्ञातं एतस्य सौरात्म्यं तै देयापस दुष्यतद्यत् तस्य शान्तिं करिष्यामि कालं तावत् परिदीषदा। ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த சப்தம் வந்து கடவுளுடைய சப்தம்ன்றதை அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. அவர் என்ன பேசினாருன்றதை இந்த ஸ்லோகத்தில் சொல்றாங்க. ஸோ கற்றறிந்தவர்களில் சிறந்தவர்களே, கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பக்தர்கள். ஓகே, உங்களுடைய பிரார்த்தனையை நான் வந்து கேட்டுக்கிறேன். நீங்க பேசினது become my devotees by hearing and chanting about me and offering me prayers. நான் வந்து கண்டிப்பா நீங்க என்கிட்ட வந்து பிரார்த்தனைகள்லாம் பண்ணியிருக்கீங்க, நான் கண்டிப்பா இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பலனை கொடுப்பேன். உங்க எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு வரத்தை கொடுப்பேன், கவலைப்படாதீங்க. எனக்கு எல்லாம் தெரியும், இரண்யகசிப்பு என்னெல்லாம் செய்றான். ஆனா அதி சீக்கிர விரைவில் வந்து அதை எல்லாத்தையும் நிறுத்த போறேன், கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க, நான் வர வெறியும் அப்படின்னு சொல்றார். இல்லையா? அவருக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? சும்மா லபக்குன்னு வந்துட்ட என்னவா ஒருத்தர் இருக்காது இல்லையா? ஸோ அவர் தவம் பண்ணதுக்கு கிடைச்ச பலன்களை அவனும் அனுபவிக்கணும் இல்லையா? பிரம்மாவும் கொடுத்தாரு, அவருக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் வேணும் இல்லையா? ஸோ ஒரு டைம் கேப்பு கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ எந்த வரையும் டைம் கேப்பு? அவனுடைய மகன் பிரகலாத், அவன் எக்ஸால்டட் டிவோட்டி இல்லையா, சிறந்த வைஷ்ணவ, அவரை டச் பண்ணா அப்போ டப்புன்னு இவர் வருவார். ஓகேங்களா? ஸோ மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா மத் தர்ஷனம், பார்க்கறது. ஓகேவா? ஸோ பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, பக்தியா மாம் அபிஜானந்தி.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள்லாம் எங்கே சேர்றாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கடவுளை பற்றி தான் பேசுவாங்க, கடவுளை வந்து தான் புகழ்வாங்க இல்லையா. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து கடவுளை பார்க்குறாங்க, கடவுளை பற்றி பேசுகிறாங்க. அப்படி பேசிக்கிறதுனால என்ன ஆகுது, அவங்களுடைய பக்தியை வந்து அதிகரிக்குது. அதுதான் பக்தின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறோம், யாரை பற்றி பேசுகிறோம், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் பகவான் கிருஷ்ணா இல்லையா. அவரை பற்றி பேசுறது, நம்ம இந்த செயலை செஞ்சுட்டு இருக்கோம், இதுதான் பக்தி. இது செய்யறதுனால நமக்கு என்ன ஆகுது, நம்ம ஆன்மீக வாழ்க்கை வந்து முன்னேறுது. ஸோ இந்த பக்தி வந்து பார்த்தீங்கன்னா பல விதத்தில் பண்ணலாம். நமக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து நவவித பக்தி. ஸ்ரவணம் கீர்த்தனம், இதுதான் பிரகலாதம் சொல்றது. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம். ஸோ இதில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு நம்ம பண்ணலாம் இல்லைங்களா. ஸோ இது எதை எடுத்து வச்ச பண்ணாலும் எதுக்குமே வித்தியாசம் இல்லவே இல்லை. ஃபைனல் அல்டிமேட் யாரு, பகவான் இல்லையா. ஆ அது சொல்றார். ஓகே, ஃபைனலாக இது யாரை போய் நோக்கி போகுது, கடவுளை தான் வச்சு நோக்கி போகுது அப்படின்னு சொல்றார். இங்க இன்னொரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் சொல்றாரு. கடவுளை பார்க்கறதும் அந்த கான்டாக்ட் இங்க இருக்கு பாருங்க, இவங்கெல்லாம் பிரார்த்தனையை தெரிவிச்சுட்டாங்க இல்லையா. கான்ட்ரரி டு த லாஸ் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்டு, இங்க வந்து டிஃப்ரென்ஸ் இல்லை. எதுக்கு, கடவுளை பார்க்கறதாலும் சரி, கடவுளுக்கு பிரார்த்தனை செலுத்தினாலும் சரி, கடவுளை பத்தி விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து வித்தியாசமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஊர்ல தான் வந்து இந்த பௌதிக உலகத்துல தான் வித்தியாசம் இருக்கும். பார்க்கறது ஒரு செயல், கேட்கறது ஒரு செயல் இல்லையா. கடவுளுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது ஒரு செயலும் வேற வேற மாதிரி பௌதிகமா பிரிப்போம். பட் ஆன்மீகத்துல இதுக்கு எதுக்குமே வித்தியாசம் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. தூய பக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கைய கடவுளை வந்து புகழ்வாங்க, புகழ்ந்து பாடல்கள் வந்து எழுதுவாங்க, படிப்பாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தனம் சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தர் நம்ம எல்லாம் சேர்ந்து கீர்த்தனம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க பண்ணால் அப்போ நிறைய பேர் அந்த சப்தத்தை, டிரான்ஸ்டென்டல் சவுண்ட் வைப்ரேஷன், அந்த மகாமந்திர சப்தத்தை வந்து நம்ம காதில் கேட்குறோம் இல்லைங்களா. ஸோ காதில் கேட்கும்போது என்ன ஆகுது, காது மூலியமா தான் ஃபர்ஸ்ட் கடவுளை பார்க்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து அவனுக்கு என்ன தெரியுது, தன்னுடைய நிஜமான ரூபம், தன்னுடைய சுச்சுவேஷன் என்ன, கான்ஸ்டியூஷனல் சுச்சுவேஷன், அவன் வந்து கடவுள்கிட்ட இருந்த ஒரு அங்கத்துணுக்கு அதை வந்து தெரிஞ்சுக்கிறான். ஸோ கடவுளுடைய செயல்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அவனால் முடியும். அந்த ஞானத்தை அவரே கொடுக்குறாரு. ம். ஹரே கிருஷ்ணா. 27 ஸ்லோகம். याद देवेषु वेदेषु गोषु विप्रेषु सदा सजषु धर्मे मयि का विद्वेषा सवासु विनाश्यति. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து தேவர்கள் மேல வந்து பொறாமைப்படுறானோ, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவர்களால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில வேதங்கள் எல்லாம் கிடைக்குது இல்லையா. பிரம்மனால தான் வந்து வேதங்கள் கிடைச்சிச்சு இல்லையா. அந்த வேதங்கள் என்ன சொல்லியிருக்குது, ஆஹ் எல்லா வேதங்கள்ல இருந்து ஞானம் கிடைக்குது. அப்புறம் வந்து பசுக்கள், பிராமணர்கள், வைஷ்ணவா, அப்புறம் மத கோட்பாடுகள், இது எல்லாத்தையும் வந்து என்ன கடைசியில, இதெல்லாம் ஆன பிறகு கடைசியில என்ன வந்து எப்படி அடையணும், இந்த எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க வந்து சொல்லுறாங்க இல்லையா. ஸோ இந்த தேவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பிரதிநிதி. அவங்க மேல கூட நம்ம பொறாமை இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டா அழிஞ்சிடுவான். ஆ, அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேங்களா. ஓகே. ஸோ பேசிக்கா இந்த தேவையில்லாத குணம் என்ன, பொறாமை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுல திருப்தியோட நம்ம வாழ கத்துக்கணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 28 ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी. निर्वैराय प्रस प्रसादाय स्वसुधाय महात्मने ब्रह्रादाय यदा गृह्ये तनिष्ये विवरोर्जितम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்போ என்னாச்சு, அவருடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அவர் தன்னுடைய பையனான வைஷ்ணவா வந்து என்ன பண்றாரு, தொந்தரவு பண்றாரு. சொந்த புள்ள எவ்வளோ திறமைசாலி, அதை விட்டுட்டு அவரை வந்து நல்லா பார்த்துக்கிறது இல்லாம அவரை வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா. ம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாதனை கேலி செய்யும்போது பிரம்மாவின் ஆசீர்வாதங்களை மீறி நான் உடனடியாக இரண்யகசிப்பை கொல்வேன். ஸோ வாக்கு கொடுத்துட்டார் இல்லையா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பாவங்கள் வந்து செஞ்சாலும் ஒரு தூய பக்தனுக்கு எதிராக ஒரு வைஷ்ணவுக்கு வந்து செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையானது. அதை வந்து கடவுள் தாங்கிக்கவே மாட்டார், இமீடியட்டாக அவங்கள வந்து கண்டிப்பார். ஓகேங்களா? அதுதான் நம்ம 10 அஃபென்ஸில் ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ். யார் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கடவுளுடைய புனித ஞாபகத்தை வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கு ஈடுபடுத்திக்கிறாங்களோ, தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்களோ, அவங்கள வந்து நம்ம எந்த ஒரு காரணத்தாலும் நிந்திக்கவே கூடாது. அது வந்து ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ். நம்ம 10 அஃபென்சஸ்ல பத்ம புராணல சொல்லியிருக்காங்க. Okay, வேதவியாசரே சொல்லியிருக்கார். ஸோ இது மாதிரி தன்னுடைய பக்தரை வந்து அவர் வந்து துன்புறுத்துனால கண்டிப்பா அவர் அவதாரம் எடுக்கிறாரு. அவருடைய வைஷ்ணவருடைய தாமரை திருவடியில வந்து நம்ம குற்றம் செய்யவே கூடாது. அதை வந்து தான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மதம் பிடித்த யானை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அழகான தோட்டத்துக்கு போயிட்டு என்ன பண்ணோம், அங்க இருக்கக்கூடிய மரங்களை செடிகளை வந்து வேரோட பிடுங்கி எரிஞ்சிடும் இல்லையா? ஒரு ஒரு மரத்தையும் வந்து பிடுங்கி பிடுங்கி எரிஞ்சிடும். அது மாதிரி யார் ஒருத்தன் வந்து தேவர்கள், அதாவது ஒரு வைஷ்ணவா இல்ல பிராமணருக்கு வந்து தவறுகள் செய்யறானோ, அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் செஞ்ச புண்ணிய காரங்கள் எல்லாத்தையும் அவனே வந்து பிடுங்கி எறியறதுக்கு சமம் சொல்றாங்க. புரியுதுங்களா? ஒரு பிராமணரை நோக்கியோ ஒரு வைஷ்ணவரை நோக்கியோ வந்து யார் ஒருத்தன் தப்புகளை செய்யறானோ, அவன் ஏற்கனவே சேர்த்து வச்ச புண்ணிய செயல்கள் எல்லாத்தையும் அவனே வந்து வேரோடி வேரோட பிடுங்கி எறிகிறான்னு அர்த்தம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையில வந்து பக்தி பண்ண முடியாது. ஏன்னா அவன் வைஷ்ணவ அபராதம் செஞ்சுட்டான் இல்லைங்களா? ஸோ நம்ம அபராதம் செஞ்சோம் நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம இமீடியட்டா அவங்க கையில போயிட்டு மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா நம்ம பக்தியில வந்து முன்னேறவே மாட்டோம். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள் தெளிவா சொல்றார். அவன் வந்து பிரம்மா கையில இருந்து வரம் வாங்கியிருக்கான், இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, பட் அவன் என்ன பண்ணா, பிரகலாத மகாராஜாவுக்கு வந்து குற்றம் செய்கிறான். இந்த எல்லாத்தையும் மீறி அவன் என்னதான் வாங்கியிருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன், அவனை கண்டிப்பா வந்து கொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? பக்தனானவன் எப்படியாப்பட்டவன் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு எதிரியே இருக்காது. ஓகேவா? ஸோ பாகவதம்ல இங்க வந்து கோட்பாடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஜத்த சத்ருவ சாந்த சாதவ சாது பூஷண. பக்தனுக்கு வந்து எதிரிகள் இருக்க மாட்டான், அவன் ரொம்ப அமைதியா இருப்பான், அவன் எல்லா ஜீவராசிகளுக்கும் நண்பனா இருப்பான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அதனால தான் இங்க பிரகலாத மகாராஜா வந்து என்ன சொல்றாங்க, நிர்வைரா, எதிரியே இல்லாதவன். எதிரியே இல்லாதவன் பிரகலாதனுக்கு வந்து இவர் வந்து ஆஹ் இங்க இருக்கு பாருங்க, நிர்வைரர், எதிரியே இல்லை. ஓகே, அப்படியாப்பட்டவருக்கு வந்து இவர் வந்து துன்பத்தை கொடுக்குறாரு இல்லையா? ஏன்னா இங்க இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம புரிஞ்சுக்கணுன்னே, சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த வைஷ்ணவர். ம், யதானாம் சம்போ வைஷ்ணவான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எந்த ஜீவராசிகளும் கவலை கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அமிர்தம் கடையும் போது வரக்கூடிய ஆழக்கால விஷயத்த வந்து அவர் கொடுக்கிறார் இல்லையா? அந்த அளவுக்கு சிறந்த பண்புகள் கொண்டவர் தான் வந்து பக்தர்கள். பிரபுபாதர் என்ன பண்ணாரு, தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிச்சுட்டு மேலை நாட்டுக்கு போனார் இல்லையா? அஹ், எவ்வளோ ஒரு நாகரிகம் இல்லாத இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து கிருஷ்ண கான்சியஸை எடுத்துட்டு வந்தார். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அது மாதிரி தான் சிறந்த பக்தர் வந்து பிரகலாதா. ஸோ தூய பக்தர்களுக்கு நம்ம ஒரு நாளும் வந்து ஆஹ், அபராதம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? ஆனா ஹரே அந்த கிருஷ்ணா. ஆ ஆ பிரபு. ஆ. அவருக்கு வந்து யாராவது எதிரி ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பரமபுருஷ பகவான் வந்து இமீடியட்டா வருவாரு, வந்து தோற்கடிப்பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவங்க வந்து அழிவது நிச்சயம். ஓகேவா? அவங்க என்னதான் எங்கதான் பலம், எவ்வளவுதான் அழகு, செல்வம், கல்வி, புண்ணிய செயல் எல்லாமே இருந்தாலும் வந்து அதெல்லாம் வந்து கடவுளுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. ஓகேவா? ஸோ வைஷ்ணவர் தாமரை திருவடிக்கு நம்ம என்னைக்குமே வந்து அபராதம் செய்யக்கூடாது. அது என்ன பண்ணா நம்ம கிட்ட இருந்தது எல்லாமே வேஸ்டா போயிடும். ஹரே கிருஷ்ணா பிரபு. 29th படிங்க. ஹரே கிருஷ்ணா. நாரத உவாச இதி உக்தா லோக குருணா தம் பிரமண்ய தீவக்ச யாவர்த்தந்த
கதோத்வேகா மேனிரே சாசனம் அதம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து நாரத முனி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, பரமபுருஷ பகவான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் வந்து ஆன்மீக குரு, சைத்திய குருவா நம்ம இருதயத்துக்குள்ளேயே இருந்து நம்மளை வந்து வழி நடத்துறார். அவர் வந்து இவங்களுக்கு என்ன பண்ணாரு, தைரியத்தை கொடுத்தாரு. தேவர்களை நீங்க எதையும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இது சொன்ன உடனே அவங்களுக்கு எல்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு வந்து மறுபடியும் வணக்கங்களை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. வணக்கங்களை சமர்ப்பிக்கிறாங்க. அவங்க மனசுல இப்ப என்ன எண்ணம், இரண்யகசிப்பு செத்து போயிட்டான், அவன் அவ்வளவுதான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கங்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பொருளுரையில பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். தேவர்களை வழிபடுவதில் எப்பொழுதும் மும்முரமாக இருப்பவர்களை வந்து அறிவற்ற மனிதர்கள்னு சொல்றாங்க, லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள்னு சொல்றாங்க. ஓகேவா? இங்க பாத்தீங்கன்னா தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களால் துன்புறுத்தப்படும் போது அவர்கள் வந்து என்ன ஆறாங்க, எங்க போறாங்க, பரமபுருஷ பகவான் கிட்ட போறாங்க. ஏன்னா அவங்களால அவங்களுக்கே வந்து பாதுகாப்புக்கு இல்லை இல்லையா, அவங்களே ஒருத்தரை நம்பி இருக்காங்க. பட் இந்த அறிவில் குறைந்து இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அந்த தேவர்கள்கிட்ட போய் தஞ்சம் எடுத்துக்கிறாங்க இல்லையா. அதுதான் வந்து வேதங்கள்ல சொல்லுது, பரமபுருஷ பகவான் அவர் தான் நித்தியமானவர், அவர்கிட்ட போய் வழிபடுங்கன்னு அப்படின்னு சொல்றார் இல்லையா. ஏன் வந்து இந்த மனிதர்கள் வந்து போறாங்க அவர்கிட்ட, தனக்கு ஆசை இருக்கு இல்லையா, தன்னோட இச்சைகளை வந்து சீக்கிரமா வந்து நிறைவேற்றிக்கணும். அகம் சர்வ காமோவா, நம்ம மனசுல இருக்க ஆசைகள் அதெல்லாம் வந்து ஈஸியா நிறைவேற்றணும் இல்லையா. மோக்ஷ காம உதாருக தீவிரேன பக்தி யோகேன யஜேதே புருஷாஷ பரம். ஓகேவா? ஸோ நம்ம எதை விரும்பினாலும் விரும்பலையாலும் சரி இல்லையா, கடவுளை அடையணும்னு நினைச்சாலும் சரி, பரமபுருஷ பகவானரை வந்து தெய்வீகமான அன்பு தொண்டுல சேவை செய்யும் மூலமா நமக்கு என்ன வரும், புத்திசாலி ஆகும். ஓகேவா? நீ என்னன்னா இரு, ஒரு கர்மியா இரு, ஞானியா இரு, யோகியா இரு, பரவாயில்ல. அவர்கிட்ட போனா வச்சுக்கோங்க, நமக்கு வந்து இறுதி லட்சியத்தை அடையக்கூடிய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு இல்லை ஞானம்னா கூட அவர் கொடுப்பார். அதுதான் வந்து பாகவதத்துல சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யோகியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஓகே, யார்கிட்ட போ, பரமபுருஷ பகவானை அணுகி அவரிடம் பிரார்த்தனை செய். ஏன்னா அவரால் வந்து கண்டிப்பா நிறைவேற்ற முடியும். இங்கேயே பார்க்குறோம் இல்லைங்களா, தேவர்கள்லாம் வந்து இரண்யகசிப்பு ஒரு தொல்லையை தாங்க முடியல, என்னை காப்பாத்துப்பான்னு சொல்லிட்டு பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் கிட்ட தான் போறார் இல்லைங்களா. அப்புறம் அவர்கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்து லிஸ்ட் போட்டு கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஓகேவா? அவருக்கு தெரியும் நமக்கு என்ன நேரத்தில் என்ன தேவைன்னு சொல்லிட்டு அவர் வந்து காப்பாற்றுவார். ஸோ நம்ம வந்து என்ன சொல்லுவோம், கல்யாணம் ஆகணும்னா வந்து சிவன் பார்வதியை வழிபடுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க. அது மாதிரி தனித்தனியாக போய் தேவர்களை வந்து நீ வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. இலைக்கு வந்து தண்ணி ஊத்தாத, வேருக்கு தண்ணி ஊத்து. வேறு வந்து கிருஷ்ணர் இல்லையா. ஸோ கிருஷ்ணரை திருப்திப்படுத்தினா தேவர்கள்லாம் திருப்தி ஆயிடுவாங்க. அதுதான் இங்க டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். 30வது ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதம் 30. தஸ்ய தைத்திய பதே புத்ரா சத்வார பரமாத்புதः பிரம்மராதோ குண் மகாம் தேஷாம் குணர்மகத் உபாசதः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இரண்யகசிப்பு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து 4 மகன்கள் இருக்காங்க. அதுல வந்து மூத்த மகன் வந்து பார்த்தீங்கன்னா பிரகல்லாதா, இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அகல்லாதா. ஆஹ் ஆ, பிரபு மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா, நீங்க பேசுறது எனக்கு கேக்குது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ 4 பசங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரகலாதா, அனுலாதா, சம்மலாதா, அலாதா. ஓகேங்களா. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணும் இருக்காங்க, சிமி. ஓகேங்களா. ஸோ இந்த இதில் வந்து மூத்தவர் வந்து பிரகலாதா. ஓகேங்களா. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நற்குணங்களும் அவர் கையில் இருந்துச்சு. ஓகேவா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து குணங்களின் களஞ்சியமாய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலப்படமற்ற பக்தியை பண்ணியிருக்கார். அன்னலாய் டிவோட்டியா இருக்கிறாரு. ஓகே, எப்படி சுத்த தங்கம் வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி கலப்படம் இல்லாத பக்தரா இருக்காரு பிரகலாதா. ம்
ஸோ பொருள்ல வந்து பிரபுபதா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். यस्याति भक्तिर्भगवति अगिं अकिञ्चना सर्वैर् गुणैस्तत्र समो सम सम சதே சுரா. கிருஷ்ணரிடம் வந்து நம்ம வந்து எப்படியாப்பட்ட நம்பிக்கை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அசைக்க முடியாத பக்தி வச்சுக்கணுமா. ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தா கிருஷ்ணரின் அனைத்து குணங்களும் தேவர்களின் நல்ல குணங்களும் தொடர்ந்து வெளிப்படுகின்றன. அப்படி பக்தி பண்ண என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள அந்த மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் வருது, நல்ல குணாதிசைகள் குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து வந்துடுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ அதனால தான் வந்து இந்த பொருள்ல என்ன சொல்றாரு, எல்லா குணங்களின் ஆழ்நிலை குணங்களின் வெளிப்பாடா பிரகலாதன் இருக்கிறார். இந்த வேர்டு எவ்வளவு அளவுக்கு அர்த்தம் இருக்கு பாருங்க. ஆழ்நிலை குணங்களின் களஞ்சியமா பிரகலாதா இருக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, கடவுளுக்கு வந்து கலப்படமற்ற பக்தரா இருக்கிறார். ஓகே. ஏன்னா அவருக்கு வந்து அவரை வழிபடுறதுனால அவருடைய குணாதிசைகள்லாம் வந்துடுச்சு இருக்கு இல்லையா. ஸோ நம்மளும் வந்து அப்படியேப்பட்ட பரமபுருஷ பகவானை வணங்கலாம். நம்மளும் நம்ம நல்ல குணங்களை வளர்த்துக்கலாம் இல்லைங்களா. இங்க வந்து அவர்கிட்ட நல்ல குணம் இருக்கிறதுனால அவர் வந்து புகழப்படுகிறார். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நோக்கமும் இல்லை. அதுதான் தூய பக்தர்களுடைய குணாதிசை இல்லையா. ஸோ ஒருவர் ஆன்மீக ரீதியாக முன்னேறி இறைவனின் உறுதியான தாராள மனப்பான்மை கொண்ட பக்தராக இருந்தால் ஓகே, அனைத்து நல்ல குணங்களும் அவரது உடலில் வெளிப்படும். மறுபுறம் ஹரா ஹரா ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகத் குணா. ஒரு பக்தராக இல்லாவிட்டால் அவருக்கு சில பொருள் ரீதியாக நல்ல குணங்கள் இருந்தாலும் அவற்றுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அதுதான் வேதங்களின் தீர்ப்புன்னு சொல்றாங்க. ஸோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளோட மேல பக்தி பண்ணிட்டு கடவுளுடைய குணாதிசயங்கள்லாம் வெளிப்படுத்துறான் இல்லையா, அவன் தான் வந்து தூய பக்தன். அதே வந்து இல்லை என் கையில பொருள் இருக்கு அப்படி அதை வச்சு வெளிப்படுத்தினான்னு வச்சுக்கோங்க, பொருள் சம்பந்தப்பட்ட பௌதீக விஷயங்களை இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தின அதுல அவன் நல்லவனா இருந்தா கூட அது வேஸ்ட்னு சொல்றாங்க. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ நம்ம ஆன்மீக தளத்துல நம்ம நல்லவங்களா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஆ அடுத்தடுத்து படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। படிங்க மாதாஜி. अन्मन्यः स्त्रीलसम्बन्धः सत्यसन्धो जितेन्द्रिय आत्मावत् सर्वं भूतानाम् एकप्रिय शुहात्मः। हरे कृष्ण। மாதாஜி கீழே ஒண்ணு இருக்கே, தாசவத் दासवत् सनादर्यान् सनादर्याग्र पितृवात् दिन वत्सलः भरद्वात् सप्तऋषि निचरो पुरुष ईश्वर भवना विद्यार्थ रूपा जन्म जन्म विद्यार्थ रूप जन्म। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரகலாதனுடைய குணாதிசைகளை வந்து சொல்றாங்க. என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகுதி வாய்ந்த பிராமணராக இருக்கிறார். ஓகே. வெல் குவாலிஃபைடு பிராமணனா இருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட எல்லா விதமான நற்பண்புகள் இருக்கு, நல்ல கேரக்டர் இருக்குது அவர் கையில. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் டிட்டர்மைண்டா இருக்கார், உறுதியோட இருக்கிறார். ஓகே. முழுமையான உண்மையை புரிந்து கொண்டு உறுதியோட இருக்கிறார். அப்புறம் வந்து அவருடைய புலன்களை வந்து கண்ட்ரோல்லே வச்சிருக்கார். மனதையும் வந்து முழுமையா கட்டுப்படுத்தினார். பரமாத்மை போலவே அவர் ஒவ்வொரு உயிரிடத்திலும் கருணை காட்டினார் இல்லையா. அது நமக்கு தெரியும். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஹரிதான் முழுமுதற் கடவுள், நீங்க அதை படிங்க. எப்படி சண்டக்கா அமர்க்கா வந்து இரண்ய கசிப்புவாய நமகன்னு சொல்லி கொடுத்தாலும் அவங்க இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு, ஹரிதான் முழுமுதற் கடவுள், அவரை வந்து நம்ம வணங்கணும்னு சொல்லிட்டு எல்லா உயிரிடத்திலும் வந்து கருணையா இருக்கிறாருன்றதை பார்த்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்னதான் யோசிச்சு பாருங்க, அப்பா வந்து 3 லோகத்துக்கு அதிபதி, எல்லா இடத்துலயும் வந்து அவர் தான் இருக்கிறார். அப்படி இருந்து அவருடைய பௌதீக செல்வ வளங்கள் எவ்வளோ இருக்கும் இல்லையா. யோசிச்சு பாருங்க, அப்பா அந்த பொசிஷன் இருக்கும்போது மகன் எவ்வளோ அளவுக்கு அகங்காரத்தோட ஆட முடியும். பட் அப்படியெல்லாம் இல்லாம அவர் என்ன பண்ணாரு,
எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தார். மரியாதைக்குரிய நபர்களிடம் அவர் தாழ்ந்த வேலைக்காரனை போல நடந்து கொண்டார். எந்த ஒரு அகங்காரமும் இல்லாம ஒரு தாழ்ந்த உயர்ந்தவங்க கிட்ட நபர்கள் கிட்ட வந்து தாழ்ந்த வேலைக்காரனா இருந்தார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளிடம் வந்து தந்தையார் போல இருக்கிறாரு. அவருக்கு சமமான இருக்கவங்களுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அனுதாபமா இருந்தாரு. ஓகேவா? அப்புறம் அனுதாபம் உள்ள சகோதரனா இருந்தார். ஓகே. தனது ஆசிரியர்கள் ஆன்மீக குருக்களுக்கு மற்றும் மூத்த சகோதரர்களுக்கு பரமபுருஷன் பகவானை போல நல்லவராக கருதினார். தன்னோட பெரியவங்களா இருந்தா அவங்களுக்கு கடவுளுக்கு சமானமா வச்சாங்க. சம வயசோட இருக்கவங்கள வந்து சகோதரனா பாவிச்சாங்க. ரொம்ப கருணை, அதாவது கஷ்டத்துல தாழ்ந்த இவங்கள்கிட்ட வந்து நண்பனா இருக்கிறார். அதாவது தாழ்ந்தவங்களுக்கு வந்து தந்தை போல இருக்கிறார். ஏழைகளிடம் அவர் தந்தை போல் இருக்கிறார். ஓகேவா? நல்ல ரிலேஷன் மெயின்டைன் பண்ணியிருக்கார். ஓகே. அப்புறம் அவருடைய கல்வி, செல்வம், அழகு, பிரபுத்துவம் எல்லாவற்றிலும் சிறந்து இருந்தாலும் வந்து அவருக்கு அதுல வந்து பெருமையே இல்லை, அகங்காரமே இல்லாம இருக்கிறார். பணிவா இருக்காரு இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்க, முதிர்ந்த நெற்கயிறு வந்து எப்படி பணிஞ்சு இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கிறார் இல்லையா? ஒரு வைஷ்ணவனுடைய தகுதிகள் வந்து இங்க சொல்லியிருக்காங்க ஒரு ஸ்லோகம் மூலமாக. ஒரு வைஷ்ணவன் வந்து பாத்தீங்கன்னா தானாகவே அவன் ஒரு பிராமணன் ஆயிட்டான் இல்லையா? ஏனென்றால் வைஷ்ணவனுக்கு வந்து சில தகுதிகள் வேணும். உயர்ந்த பிராமணனுக்குனா உயர்ந்த நிலை தான் வைஷ்ணவன். ஸோ பிராமணனுக்குடைய நற்குணங்கள் என்னென்ன? ஷமோ தமஸ் தப சௌச்சம். அதாவது என்ன சொல்றாங்க? ஷமோ தமஸ் தாமஸ் தப சௌச்சம். அதாவது அமைதியா இருக்கிறது, அப்புறம் சுய கட்டுப்பாடு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துறவு ஆஸ்டரிட்டி, தூய்மை பியூரிட்டி, சௌச்சம். அந்த ஃபர்ஸ்ட் லைனுக்கு வந்து ஷமோ தாமஸ் தப சௌச்சம் 4 பொருள்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷன்தீர் அர்ஜவம் ஏவச்ச. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொறுமை, சகிப்புத்தன்மை, நேர்மை, ஞானம், அறிவு. ஓகே. அப்புறம் வந்து மத நம்பிக்கை, இது எல்லாம் அவன்கிட்ட இருக்கு. ஞானம், விஞ்ஞானம், ஆஸ்திக்ய, பிரம்ம கர்ம, ஸ்வபாவஜம். ஸ்வபாவஜம். இந்த எல்லா குணாதிசைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைஷ்ணவனுடைய உடல்ல இருந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ எனவே ஒரு முழுமையான வைஷ்ணவரும் முழுமையான பிராமணரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ பிராமணருடைய குணாதிசைகள் இந்த இதெல்லாம் சொன்ன இல்லைங்களா, எல்லாமே அவங்க கையில வெளிப்படுதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. இங்கே என்ன சொல்றாங்க, பிரம்மண்ய ஷில சம்பன்ய என்ற வார்த்தையில் வந்து சுட்டி காமிக்கிறாங்க இந்த ஸ்லோகத்துல. பிரம்மண்ய, அதாவது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரம்மண்ய ஷில சம்பன்னக. அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லைன் இங்க இருக்கு பாருங்க, 31வது ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் லைன் பிரம்மண்ய ஷில சம்பன்னக. அப்படி அவங்க கிட்ட இருக்க பிராமணர் கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்கள்லாம் வந்து இவங்க கையில இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஸோ நம்ம வந்து ஒரு வைஷ்ணவர் எப்போதும் முழுமையான உண்மையை புரிந்து கொள்ளுகிறார். அதனால அப்சல்யூட் ட்ரூத் என்னன்றதை அவர் புரிஞ்சுக்கிறார் இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய புலன் மனசை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த பரமபுருஷ பகவான் மேல வந்து தவம் பண்றாரு. ஸோ பிரகலாதன் கிட்ட வந்து இந்த குணாதிசைகள்லாம் இருந்தது. அவர் வைஷ்ணவராக தான் இருந்தார். பார்த்தா பிறப்பால வந்து அசுர குடும்பத்துல பிறந்தாரு. பட் குணாதிசைகள் வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவர்களுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இருந்துச்சு. அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய நலம் விரும்பியாவா இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ உதாரணமாக இங்க வந்து இன்னொன்னு சொல்றார் பிரபுபாதா. 6 கோஸ்வாமிகள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அவங்கள வந்து எப்படி விவரிக்கிறாங்க, ஒரு பாடல் இருக்கு அவங்கள போற்றி. தீர தீர ஜனப்பிரியோ. அதாவது என்ன அர்த்தம்னா, அந்த மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து இந்த கோஸ்வாமிகள். தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு சைத்தன்ய மகாபிரபு சொன்னார் இல்லையா, நீ போயிட்டு விருந்தாவனத்துல மறைஞ்சிருக்க கோயில் எல்லாம் வந்து மறுபடியும் வந்து எக்ஸ்கவேட் பண்ணு, புதுப்பின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் காவியங்களை வந்து வேதங்கள்லாம் வந்து எழுதுங்கன்னு சொல்றாரு இல்லையா? அந்த வேலைகள்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு நமக்கோசம் இந்த செயல்களை செஞ்சாங்க இல்லையா? அவங்க தான் வந்து உதாரணம் உண்மையான வைஷ்ணவர்ன்றதுக்கு. ஓகே. அவங்க எல்லாருக்கும் சமமா நினைப்பாங்க. ஓகே. ஸோ ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஆத்மவத், ஆத்மவத். வைஷ்ணவன்றது எப்படி இருப்பான்னா பரமாத்மா மாதிரி இருப்பானா. ஓகே. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதி
ஹிருதேஷு அர்ஜுன திஸ்ததி. பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா யாரையும் வெறுக்கவே மாட்டாங்களாம். பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா யாரும் வெறுக்க மாட்டாங்க. அந்த குணாதிசைகள் வந்து இந்த தூய பக்தர்கள் கிட்ட இருக்கு. ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பன்றியோட இருதயத்துல கூட இருக்காரு. சண்டாலா நாயை தின்னும் சண்டாளருடைய இருதயத்திலும் இருக்கார் இல்லையா? ஸோ இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க பண்டிதர்கள். ஓகே. ஸோ ஆன்மீக குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆரியர்கள்னு சொல்றாங்க. ஆரியர்கள்னா என்ன? சிவிலைஸ்டு பர்சன், அறிவில் முன்னேறியவர்களை தான் ஆரியர்கள் சொல்றாங்க. அதே அறிவில்லாதவர்களை ஆரியன் சொல்ல முடியாது, நான் ஆரியன்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம இங்கிலீஷ்ல சொன்னோம்னா சிவிலைஸ்டு பீப்புள்ஸ் ஆர் கால்ட் ஆரியன்ஸ், அன்சிவிலைஸ்டு பீப்புள் ஆர் கால்ட் நான் ஆரியன்ஸ். அதுதான் சொல்றாங்க இங்க. ஓகே. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை குறிக்க ஆரியன் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கலியுகத்தினுடைய துரதிருஷ்டம்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து லாஸ்ட் பேராகிராஃப். குரு என்ற சொல்லுக்கு வந்து யாரை குறிக்குது? ஆன்மீ ஆன்மீக குருவை குறிக்குது இல்லையா? அங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்க எதுக்கு உதவி பண்ணுவாங்க? கிருஷ்ண உணர்வுல இருந்து முன்னேறத்துக்கு உதவி பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி என்ன சொல்றேன்னா, ஸ்ரீ பகவான் மந்திர உபதேச குரு இது அர்த்தக. பகவான் கிருஷ்ணருடைய மந்திர உபதேசத்தை சொல்றவர் தான் குரு. அதனாலதான் நம்ம ஆன்மீக உணர்வுல வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து முன்னேற்றம் அடைய முடியும் இல்லையா? உண்மையான வாழ்க்கையுடைய வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.